ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாடர்ன் எலக்ட்ரிக்கல்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது வந்து குடோன் ஒயரிங். ஓகேங்களா, குடோன் ஒயரிங் மூலயமா எப்படி வந்துட்டு லைட்டை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நான் அதோட ட்ராயிங் போட்டுறேன், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் போகலாம். ஸ்விட்ச் 1, ஒரு சிங்கிள் சுவிட்சு, ரெண்டு வந்து 2-வே சுவிட்சு, SW2 SW3. இப்போ சிங்கிள் வே சுவிட்சில் வந்து கொண்டு வந்து நேரடியாக இந்த காமன் பாயிண்ட் கொடுத்துறோம். 2-வே சுவிட்சில் வந்து இந்த டவுன்லேருந்து வேறு இடத்துக்கு போய் இது அங்கே கொடுத்துட்றோம். ஓகேங்களா, லேம்ப் 1, லேம்ப் 2, லேம்ப் 3. இப்போ இது ஒரு பாயிண்ட். இப்போ இந்த லேம்போட நியூட்ரல் பாயிண்ட் எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணிடுறோம். ஓகேங்களா, காமனாக ஒரு நியூட்ரல் எடுத்துக்கிறோம். இது ஃபேஸு. இது எப்படி ஒர்க் ஆகும்னா, நான் சிங்கிள் வே சுவிட்ச் இருக்கா, சிங்கிள் வே சுவிட்சை நான் ஆன் பண்ணுறேன். நார்மலாக அந்த லைட்டோட பொசிஷன் வந்து இந்த கண்டிஷனில் இருக்குது, இந்த கண்டிஷனில் இருக்குது. இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா லேம்ப் 1 எரிய ஆரம்பிக்கும், லேம்ப் 2 வந்து லேம்ப் 3 ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட் ரூமுக்கு போய்ட்டு, ஓகேங்களா, ரூம் போய்ட்டு இந்த சுவிட்சை வந்து ஆனில் இருக்க சுவிட்சை நான் ஆஃப் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, இந்த லேம்ப் கட் ஆகிட்டு லேம்ப் 2 எரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் இங்கேருந்து மூவ் ஆகி இந்த இதுக்கு வந்துட்டேன். இப்போ இந்த லேம்ப் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா, இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டேரக்ஷன் மாற்றுறப்ப லேம்ப் 3 எரியும், இது ரெண்டுமே ஆஃபில் இருக்கும். மறுபடியும் நான் ரிவர்ஸ் டேரக்ஷன் வரேன். இப்போ நான் வந்து இங்கே இருந்துட்டு இந்த டேரக்ஷன் வந்து இந்த டேரக்ஷன் வந்து நான் ஆன் பண்ணுறப்ப லேம்ப் 3 வந்து ஆஃப் ஆயிரும், லேம்ப் 2 வந்து எரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் இங்கேருந்து இந்த இடத்துக்கு மூவ் ஆகிட்டு வந்துட்டு திருப்பி இதோட கண்ட்ரோல் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ இந்த டேரக்ஷனில் இருக்கும். இது வந்து நான் நார்மல் பொசிஷன் மாற்றுறப்ப லேம்ப் 2 லேம்ப் 3 ரெண்டுமே ஆஃபில் தான் இருக்கும், லேம்ப் 1 மட்டும் எரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் ரூம் விட்டு வெளியே வந்துட்டு எப்போ அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம் அப்போ வந்து எல்லா லேம்பும் ஆஃபில் இருக்கும். ஓகேங்களா, இதை எப்படி நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணுறேன்னு சொல்லி ப்ராக்டிக்கல் நம்ம வந்து டேரெக்டாக ஃபேஸ்லேருந்து அந்த சிங்கிள் போர்ட் சுவிட்சு கொடுத்தாச்சு. சிங்கிள் போர்ட் சுவிட்சுக்கு கொடுத்தாச்சு. அடுத்து வந்து சுவிட்ச். இப்போ இந்த சுவிட்சோட அவுட்லேருந்து எடுத்து நம்ம தூக்கி சுவிட்சு கொடுக்குறோம். சுவிட்சை வந்து எடுத்து 2-வே சுவிட்சோட காமன் பாயிண்ட் கொடுத்தாச்சு, ஒன்று முடிஞ்சு. அடுத்து அடுத்த சுவிட்சில் வந்து இப்போ இந்த லேம்பில் இருந்து எடுத்து சுவிட்சில் இருந்து எடுத்து லேம்ப் 1 கொடுக்குறேன். லேம்ப் 1ஓட ஃபேஸு.
லேம்ப் 2ஓட ஃபேஸ். இந்த பாயிண்ட் வந்து நான் வந்து லேம்ப் 3 கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடிய ஃபேஸு. அடுத்து சுவிட்சு 2வே சுவிட்சில் ஒன்றுலேருந்து லேம்ப் 1 கொடுத்தாச்சு. 2வே சுவிட்ச் 2லேருந்து லேம்ப் 2 கொடுத்தாச்சு. 2வே சுவிட்ச் 2லேருந்து கீழேருந்து லேம்ப் 3 கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 3 பாயிண்ட் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் வந்து லூப் பண்ணி நம்ம நியூட்ரல் கொடுக்குறோம். இப்போ நம்ம கனெக்ஷன் ட்ராயிங்கில் போட்ட வரைக்கும் காமிச்சாச்சு. ஃபஸ்ட்டு சிங்கிள் வே சுவிட்ச் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு 2வே சுவிட்சில் இது காமன் பாயிண்ட்டு, இது லேம்ப் 1க்கு போகக்கூடியது. இது வந்து அடுத்த 2வே சுவிட்சுக்கு காமன் பாயிண்ட்டுக்கு கொடுத்தாச்சு. இதில் வந்து லேம்ப் 2 இது வந்து லேம்ப் 3க்கு போகக்கூடியது. அதனால் லேம்ப் 1, லேம்ப் 2, லேம்ப் 3. இப்போ நம்ம இதோட ஒர்க்கிங் பார்ப்போம். ஃபேஸ் மீட்டர் மாட்டியாச்சு. ஆஃப் கண்டிஷனில் இருக்கப்போ எந்த லைட்டுமே தெரியலை. ஃபஸ்ட்டு வந்து நான் சிங்கிள் வே சுவிட்ச் ஆன் பண்ணுறோன்னா லேம்ப் 1 மட்டும் எனக்கு எரியுது. ஓகேங்களா, ஆஃப் பண்ணால் லேம்ப் 1 மட்டும் ஆஃப் ஆகும். இப்போ நான் அடுத்த சுவிட்சுக்கு மூவ் ஆகிட்டேன். அடுத்த ரூமுக்கு மூவ் ஆகிட்டு இங்கே வந்து சுவிட்சை வந்து ஆஃபில் இருக்குது, ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. இதை நான் ஆன் பண்ணுறப்ப அடுத்த ரூம் வந்து லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இந்த லைட் வந்து ஆஃபில் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து இந்த ரூம்லேருந்து நான் அடுத்த ரூமுக்கு மூவ் ஆகிறேன். இப்போ வந்து ஆஃப் கண்டிஷனில் இருக்குது அந்த சுவிட்சு. அதை நான் போய்ட்டு ஆன் பண்ணுறப்ப இந்த ரூம் லைட் வந்து ஆஃப் ஆயிரும், அடுத்த லைட் வந்து ஆன் ஆயிரும். இப்போ நமக்கு தேவையான வேலையை நான் அந்த ரூமில் முடிச்சுட்டு நான் மறுபடியும் ரிவர்ஸில் வர்றப்போ நான் இந்த ரூமில் என்ன பண்ணுறேன், லைட் ஆனில் இருக்கப்போ இதை நான் ஆஃப் பண்ணிட்டு வர்றப்போ இந்த லைட் வந்து நேரம் ஆஃப் ஆயிரும். இப்போ முன்னாடி உள்ள ரூம் வந்து லைட்டு ஆனில் இருக்குது. இப்போ நான் அந்த ரூமுக்கு வந்துட்டு இந்த லைட்டை வந்து என்ன பண்ணுறேன், இப்போ ஆன் கண்டிஷன் இருக்குது, இதை நான் ஆஃப் பண்ணுறேன். இந்த ரூம் லைட் ஆஃப் ஆயிரும், எனக்கு அடுத்த ரூம் லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். நான் அந்த ரூமுக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன், டோட்டலாக ரூம் விட்டு எக்ஸிட் ஆகிட்டு ஆஃப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். திருப்பி நான் வந்து ஆன் பண்ணால் ஆட்டோமேட்டிக் இதே கண்டிஷனில் நான் ஆரம்பிச்சேன்.